இருக்கா? சூப்பராக இருக்கு. அதே மாதிரியே இருக்கு சேம். நான் வந்து உமன்ஸ் டே ஆஃபரில் தான் கட் பண்ணலாம் ஸ்பா பண்ணலான்னு வந்தேன். பட் ஸ்டில் எனக்கு சர்வீஸில் எந்த குறையுமே இல்லை. சூப்பர் அதே மாதிரியே தான் இருக்குது. போன தடவை இன்னும் ஷார்ட்டாக உங்ககிட்டே தான் கட் பண்ணேன். பட் நல்ல லென்த்தாக வளர்ந்துச்சு. உங்கள் கை ரொம்ப நல்ல ராசியான கை, நல்லா வளருது. இந்த தடவையும் உங்ககிட்ட தான் கட் பண்ணியிருக்கேன். என்னை நம்பி யார் வேணாலும் இவங்ககிட்ட கட் பண்ணலாம். ஏன்னா இவ்வளோண்டு போன தடவை அதை அட்டாச் பண்ணி கூட போடுங்க. இவ்வளோண்டு தான் அது ரொம்ப குட்டியாக கட் பண்ணேன். அப்புறம் நல்லா வளர்ந்துச்சு. இப்போ திரும்ப கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரியே ஹேர் ஸ்பா எடுத்து ரொம்ப தேங்க்ஸ்க்கா. உங்கள் பேர்? கிருத்திகா. ரொம்ப நன்றி. தேங்க்யூ. தேங்க்யூக்கா. தேங்க்யூ ஸோ மச்.